Hi, hello all. Good morning, good afternoon, good evening. Before I start the video, I would like to thank all the investors who have paid for this project. ஏன்னா நம்ம ஊரில் ட்ரேடிங் அப்படின்னு சொன்னாலே பாதி பேருக்கு புரியாது. அதுவும் வந்து ஒரு R&D மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்ட்ஸ் தரதுன்றது எல்லாருனாலையும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் திஸ் இஸ் அன் இன்டான்ஜிபிள் ப்ராடக்ட். இப்போ ஒரு கார் மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை நம்ம டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் இதை வந்து நம்ம காட்டலாம். ஓகே, இது வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இது ஒரு ஹை ஸ்பீட் இன்ஜின் ரெடி பண்ணியாச்சு, பாக்கி இருக்கிறது மட்டும் தான் பண்ணலாம் அப்படின்றது அட்லீஸ்ட் we can able to show. But this is an intangible product and many doesn't even understand what I'm saying. But still they have trusted my words and they have a vision towards my project and they have paid for me. So I would like to thank all the investors who have paid for me because without your support this wouldn't be possible as well. And secondly, in the project work பண்ண என்னோட coders and என்னோட teammates day and night அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிலர்லாம் அவங்க ஹை பெய்ட் ஜாப்ஸை விட்டுட்டு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு உட்காந்துருக்காங்க. ஐ வுட் லைக் டு தேங்க் மை வைஃப் as well. நம்ம ஊரில் அதுவும் நீங்கள் வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஆஃப்டர் ஹேவிங் எ கிட், இஃப் யூ வாண்டட் டு சே யுவர் வைஃப் ஐ வாண்டட் டு பர்சியூ மை பேஷன், ஆட்டோமேட் பண்ணணும் அப்படிலாம் சொல்லும் போது மெனி பீப்புள் டசன்ட் ஈவன் அக்செப்ட் இட். Unfortunately my wife do that. I would like to thank everyone who directly or indirectly involved in this project. இந்த ப்ராஜெக்ட்னால எப்படி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் and who are all going to benefit and how they are going to benefit அப்படின்றத நம்ம பார்த்துலாம். Wait a minute. Who are you? Let me have a quick intro about myself. Myself Kishore and I'm a BE MBA graduate and from Chennai, India. I'm doing forex trading for the past 5 years as a full-time business and last 2.5 years I'm doing this automation as a full-time work. Perfect. Let me quickly explain how the algorithm works and algorithmனா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது, ஏன் மேனுவல் ட்ரேடிங்கோட இது நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்ற எல்லாமே இதில் பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் தி பிகஸ்ட் கொஸ்டின் இஸ் ஒய் ஃபோரெக்ஸ். ஃபோரெக்ஸ் இஸ் த மோஸ்ட் வாலடைல் மார்க்கெட். அப்படின்னு என்னன்னா, இப்போ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்லை வேறு எந்த மார்க்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதி நாள் ரேஞ்சாகவே இருக்கும். ஸோ விச் மீன்ஸ் யூ கேன் மேக் மணி ஆன் அ ரேஞ்சிங் மார்க்கெட். ப்ரைஸ் அதே லெவல்லே இருக்கும். ஆனால் ஃபோரெக்ஸ் அப்படி கிடையாது. 28 பேரை நம்ம ட்ரேட் பண்ணலாம். அந்த 28 பேரில் டெய்லியும் சில நியூஸ்லாம் வரதுனால ஆப்வியஸ்லி ஒரு 5லேருந்து 6 பேராவது டெய்லி நல்லாவே மூவ் ஆகும். அந்த 5-6 பேரை நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே we can easily make money on everyday basis and that is the primary reason to choose forex. Nice. And secondly, forex is a non-manipulated market. அப்படின்னா என்னன்னா, இலான் மஸ்க் வந்து Dogecoin is going to the moon அப்படின்னு ஒரு ட்வீட் போட்ட உடனே அந்த காயின் பயங்கரமாக பம்ப் ஆச்சு. அண்ட் அவரே வந்து நான் இந்த இதை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அது பயங்கரமாக கிராஷ் ஆச்சு. எவ்வளோ பெரிய ஃபினான்ஷியல் ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு ட்வீட் போடுறதால கரன்சி மூவ் ஆகாது. அண்ட் செகண்ட்லி, ஒரு கண்ட்ரியோட ஃபினான்ஷியல் அத்தாரிட்டியோ இல்லை ஒரு அந்த கண்ட்ரியோட ஃபினான்ஸ் மினிஸ்டரோ இல்லை கவர்னிங் அத்தாரிட்டிஸோ இல்லை அந்த பேங்க் அத்தாரிட்டிஸோ அவங்களோட ட்விட்டரில் இந்த மாதிரிலாம் போஸ்ட் போட முடியாது. அவங்க என்ன பண்ணாலும் அவங்க ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு ப்ரெஸ் ரிலீஸ் வச்சு சொல்லணும். அண்ட் இதில் எக்கனாமிக் கேலண்டர்ஸ்லேருந்து எல்லாமே முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. ஓகே, இவங்க பேச போகிறாங்க, இவங்க வந்து இது பண்ண போகிறாங்க அப்படின்றத க்ளீன் அண்ட் கிளியராக சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் ட்ராக் பண்ணாலே ஈஸியாக எந்த டைரெக்ஷனில் ட்ரேட் பண்ணணும், எந்த பேரை ட்ரேட் பண்ணணும்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அண்ட் தட் இஸ் த மோஸ்ட் பிக்கஸ்ட் ரீசன் ஃபார் சூஸிங் forex because it's a non-manipulative market. அண்ட் ஃபோரெக்ஸில் லெவரேஜ் வந்து 1:100லேருந்து 1:500 வரைக்கும் எடுத்துக்கலாம். இதில் நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன கேபிட்டல் வச்சு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பயங்கரமாக டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கலாம். இதுக்குள்ளாரியே எப்படின்னா, நீங்கள் ஹை ரிஸ்க் இன்டர்லேருந்து லோ ரிஸ்க் வரைக்கும் நீங்கள் அழகாக நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தீஸ் ஆர் த மெயின் ரீசன்ஸ் டு சூஸ் forex ஃபார் ஆட்டோமேஷன். அண்ட் ரெண்டாவது, ஏன் ஆட்டோமேஷன் அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஒரு 24/5 மார்க்கெட். இதில் வந்து யாருக்குமே எந்த மணிலேருந்து உங்களுக்கு ட்ரேடு விழும் அப்படின்றத கரெக்டாக சொல்ல முடியாது. அண்ட் ஒரு ஹியூமனால் கண்டிப்பாக 24/5 சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்க முடியாது. அண்ட் இந்த ப்ராசஸை நீங்கள் ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 10 பேர் திருப்பி போனால் திருப்பி நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு லூப் மாதிரி போய்கிட்டே இருக்கும். பட் அதே ப்ராசஸை நீங்கள் ஒரு கோடு மூலமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா யூ டோன்ட் நீட் டு டிபெண்ட் ஆன் எனி ஹியூமன்ஸ் அண்ட் இட் கேன் ஈஸிலி மேக் மணி ஃபார் யூ. ஒரு ஹியூமனாக பண்ணும்போது அவங்க வந்து விஷுவலாக என்ன இருக்கோ அதை மட்டும்தான் அவங்களால கால்குலேட் பண்ண முடியும். ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் எல்லாமே எவ்ரி 5 minutes பண்ண முடியாது. பட் இதே வந்து நீங்கள் ஒரு மிஷினுக்கு நீங்கள் இதை கோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்ரி 5 minutes இல்லை எவ்ரி 1 minute கொஞ்சோ இருக்கிற டேட்டாவை அதுவே ப்ராசஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேர் ஆர் ஹெல் லாட் ஆஃப் அட்வான்டேஜஸ். இன்னொன்று சொல்ல போனால் அப்படின்னா, 100 பேர் சேர்ந்து உட்காந்து ஒரே நேரத்தில் ட்ரேட் பண்ணுறதுக்கும் ஒரு அல்காரிதம் தனியாக பண்ணுறதுக்கும் 1000 வித்தியாசம் இருக்குது. அந்த 100 பேர் பண்ணுறதை விட ஒரு அல்காரிதம் பயங்கர அக்யூரேசியாக பண்ணும். Wow. So these are the main advantages of automation in forex. And secondly, இதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர் பேர் MT4. இது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர். அப்படின்னா என்னென்னா, இதோடைய சோர்ஸ் கோட்ஸ் முக்கால்வாசி நெட்லேயே இருக்கும். அண்ட் அதை நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா யூ கேன் ஈஸிலி பில்ட் யுவர் ஓன் சிஸ்டம் ஆன் இட். ஆனால் இதே நீங்கள் வந்து வேறு ஒரு மார்க்கெட், இப்போ இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு சாஃப்ட்வேருக்கு நீங்கள் பண்ணோம் அப்படின்னா அந்த சாஃப்ட்வேருக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக படிக்கணும். ஒரு ப்ரோக்கரும் அவங்க தனித்தனி சாஃப்ட்வேர் வச்சுருப்பாங்க. ஆனால் forex அப்படி கிடையாது.
ஒரு காமன் சாஃப்ட்வேர் தான் இருக்கிற எல்லா ப்ரோக்கர்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் செகண்ட்லி இதில் நிறைய ஃபாரின் கோடர்ஸை நீங்கள் ஈஸியாக ஹையர் பண்ணலாம். அண்ட் மோரோவர் இப்போ நீங்கள் நைஜீரியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் இந்த மாதிரி இருக்கிற கண்ட்ரீஸோட கோடர்ஸை நீங்கள் ஹையர் பண்ணும்போது நம்ம ஊர் காசோட அவங்க கம்மியாகவே பண்ணி தருவாங்க. ஸோ தீஸ் ஆர் த பிக்கெஸ்ட் அட்வான்டேஜஸ் ஆஃப் ஆட்டோமேஷன் இன் ஃபோரெக்ஸ் கம்பேரிட்டிவ் டு எனி அதர் மார்க்கெட், ரைட்? இப்போ இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே ப்ராபபிலிட்டியாக யோசிங்க ஆரம்பிங்க. அண்ட் எது சொன்னாலும் பர்சன்டேஜாக பாருங்கள், காசாக பார்க்காதீங்க. ஸோ யூ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐம் டெல்லிங் டு டாக் அபவுட். ஃபோரெக்ஸில் மொத்தம் 4 டைப் ஆஃப் அனாலிசிஸ் இருக்குது. ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல், சென்டிமெண்டல் அண்ட் வால்யூமெட்ரிக் அனாலிசிஸ். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை வந்து எந்த கரன்சியை சூஸ் பண்ணணும், என்ன டைரக்ஷனில் ட்ரேட் பண்ணணுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸை வச்சு எப்போ என்ட்ரி போடணும், எப்படி என் ட்ரைலிங் வைக்கணும், எப்படி எக்ஸிட் வைக்கணுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் வால்யூமெட்ரிக் அனாலிசிஸ் வச்சு நம்ம பை பண்ணுறோன்னா செல்லர்ஸ் இருக்காங்களா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் சென்டிமெண்டல் அனாலிசிஸை வச்சு நீங்கள் எந்த பேரை சூஸ் பண்ணலாம், நம்ம பை பண்ணும்போது நிறையா செல்லர்ஸ் இருக்காங்களா இந்த பேரில் அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், நீங்கள் முக்கால்வாசி யூடியூபோ இல்லை இன்ஸ்டாகிராமோ பார்த்து ட்ரேடிங் நீங்கள் பார்த்தீங்கனாலே அவங்க உங்களுக்கு டெக்னிக்கல் சார்ட்டை மட்டும்தான் சொல்லி தருவாங்க. ஏன்னா அது மட்டும்தான் மேனுவலாக ஒரு ஆள்னால ஈஸியாக பண்ண முடியும். மீதி இருக்கிற 3 சிஸ்டமே நீங்கள் மேனுவலாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டம் கண்டிப்பாக வேணும். அண்ட் தட் இஸ் த ரீசன் வை மெனி பீப்புள் வில் ஒன்லி டாக்ஸ் அபவுட் டெக்னிக்கல் அனாலிசிஸ் இன் த என்டையர் ட்ரேடிங் இண்டஸ்ட்ரி. ஃபர்ஸ்ட் இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் பின்னாடி ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ், லோயர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் ரெண்டாக நம்ம வச்சிருப்போம். அதில் ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸில் நம்ம சப்ளை அண்ட் டிமாண்ட் பேட்டர்ன்ஸும் மொமெண்டமையும் கன்ஃபர்மேஷன் எடுத்துப்போம். அண்ட் இந்த ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸில் 15 மினிட், 30 மினிட், 1 hour, 4 hour இந்த 4 டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணிப்போம். இதில் வர சிக்னலை ஹெச்டிஎஃப் டைம் ஃப்ரேம் சிக்னல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி லோயர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸில் நம்ம கிட்டத்தட்ட 20 பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஏஷியன் செஷன், வெட்ஜஸ், டபுள் டாப், டபுள் பாட்டம்னு டெக்னிக்கல் ட்ரேடிங் பண்ணுற எல்லா பேட்டர்ன்ஸ், சப்ளை அண்ட் டிமாண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஐசிடி கான்செப்ட்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்மார்ட் மணி கான்செப்டாக பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்க யூஸ் பண்ணுற எல்லா பேட்டர்ன்ஸுமே நம்ம கோட் பண்ணியிருக்கோம். தீஸ் ஆர் த பேட்டர்ன்ஸ் விச் வி ஹவ் இன்கார்பரேட்டட் இன் த என்டையர் ட்ரேடிங் சிஸ்டம் ஃபார் லோயர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ். அண்ட் செகண்ட்லி ஒரு என்ட்ரி கேண்டில், இதெல்லாம் வந்து பேட்டர்ன்ஸாக இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ட்ரி கேண்டலுக்குன்னு ஒரு சர்டன் ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்போம். இப்போது ஒரு என்ட்ரி எடுக்கும் போது மொமெண்டம் எவ்வளோ இருக்குது, மார்க்கெட் ஸ்ட்ரக்சரில் என்ன இருக்குது அப்படின்றத வச்சுக்கிட்டு டோட்டலாக இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு 48 காம்பினேஷன்ஸ் வரும். இந்த 48 காம்பினேஷன்ஸ் 8ஆல் நம்ம செக்மெண்ட் பண்ணலாம். அந்த 8ஆல் செக்மெண்ட் பண்ணதுக்கு பேர் MAAலேருந்து MAH வரைக்கும் பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த ஏன்றதுல நிறைய கான்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், விச் மீன்ஸ் யூ கேன் சே இட்ஸ் அன் அக்யூரேட் ட்ரேட். அண்ட் ஹெச்ன்றது லெஸ் கான்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். என்ட்ரி கேண்டில் மட்டும்தான் அதில் இருக்கும், அதுக்கு எந்த விதமான பேட்டர்ன்ஸும் இருக்காது. ஸோ இட்ஸ் வி கேன் கன்சிடர் இட் அஸ் அ லெஸ் கான்ஃப்ளூயன்ஸ் ட்ரேட். நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நியூஸ் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் ட்ரேட் எடுக்காது. அதே மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சுன்னா அது ட்ரேட் எடுக்காது. நம்ம அல்காரிதம் பேரே 100 200 தான் போகுது, இப்போ வந்து 175 இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்பயும் ட்ரேட் எடுக்காது. இதுக்கு பின்னாடி இருக்க எல்லா கோச்சுமே ஆல்ரெடி ப்ரீ டிஃபைன்ட். அண்ட் ஸ்டாப் லாஸ் பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி என்ட்ரி எடுக்கிறோமோ அந்த என்ட்ரிக்கு ஏற்ற கேண்டில் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பிளேஸ் ஆயிரும். அண்ட் இதில் நம்ம ஸ்ப்ரெட்ஸுன்ற ஒரு பெரிய ஃபேக்டர் எல்லாருமே யோசிப்பாங்க. அண்ட் ஸ்ப்ரெட்ஸுன்ற ஃபேக்டருக்கு நம்ம ஆல்ரெடி ப்ரீ டிஃபைன் பண்ணியிருப்போம். ஐசி மார்க்கெட்ஸில் மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம் இந்த பேசிக் அல்காரிதம். அதுலேருந்து நம்ம எந்த ப்ரோக்கருக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரெட்ஸில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அல்காரிதம் ட்ரேட் எடுக்கும். இந்த ஸ்ப்ரெட்ஸை விட மேலே இருந்தால் கண்டிப்பாக ட்ரேட் எடுக்காது. இது ஏன் அப்படின்னா இந்த ஸ்ப்ரெட்ஸ் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு உங்களோட ரிஸ்க் ரிவார்ட் பயங்கரமாக ப்ளே ஆகும். ஸோ அதனால் அதுக்கு மேலே போகும்போது ட்ரேட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். அண்ட் மேனுவல் ட்ரேடிங் பண்ணும்போது யாராலையும் இதில் என்ன ஸ்ப்ரெட் இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. ஸோ தீஸ் ஆர் த பிக்கெஸ்ட் அட்வான்டேஜஸ் ஆஃப் டூயிங் ஆட்டோமேட்டட் ட்ரேடிங். இதில் என்ன கான்ஃபிடன்ஸஸ்ன்றதை கமெண்ட்ஸாக பிரிச்சதுக்கப்புறம் கூட நம்ம என்ன பிவோட்டல் லெவல்ஸில் இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் நம்ம என்ன பேரை செலக்ட் பண்ண போகிறோம்னு பார்ப்போம். யூஸ்வலாக லாஸ்ட் 2 வீக்ஸில் ரேஞ்சாக இருக்கிற பேரை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஏன்னா அந்த பேர் தான் இந்த வாரத்துக்கு நல்லாவே மூவ் ஆகும். ஸோ உங்களோட ரிஸ்க் ரிவார்ட் பயங்கரமாக வச்சுக்கலாம். ஸோ இப்படி நம்ம இந்த காம்பினேஷன்ஸ் பிரிக்கும் போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 240 காம்பினேஷன்ஸ் வரும். இந்த 240 காம்பினேஷன்ஸையும் நம்ம வந்து ABCDEFGHIJன்னு நம்ம பிரிச்சுக்கலாம். இதில் ABCன்றது வெரி லெஸ் ட்ரேட்ஸ்ன்னு ஆகும். ஏன் அப்படின்னா நிறைய உங்களுக்கு அங்கே கான்ஃபிடன்ஸ் இருக்கனால கண்டிப்பாக நிறைய ட்ரேடு விடாது. வி கால் இட் அஸ் அன் ஓவர் இன்ஜினியரிங் ட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மேனுவலாக நீங்கள் இவ்வளோ பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. அண்ட் இவ்வளோ கான்ஃபிடன்ஸஸ் நடக்கவே நடக்காது. நடந்தாலும் உங்களுக்கு அக்யூரேசி ஜாஸ்தியாக இருக்கும்னு மட்டும் தான் சொல்லலாம். பட் நடக்கிறது ரொம்ப ரேர் கேஸ் சினாரியோ. இதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இன்னும் ஃபர்தராக நம்ம அடுத்தடுத்த கான்ஃபிடன்ஸ் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ நம்ம இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி HIJ அப்படின்றதுல வந்து உங்களுக்கு நிறைய ட்ரேட் எடுக்கும். அதனால் அக்யூரேசி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த இன் பிட்வீன் DEFG இப்படின்றத மட்டும் நம்ம மெயினாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு அக்யூரேட்டாகவும் ட்ரேட் சொல்லும், ஓரளவுக்கு நிறையவும் ட்ரேட் சொல்லும். ஸோ நம்ம அதை ஈஸியாக நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதோட டெக்னிக்கல் கன்ஃபர்மேஷன்ஸ் முடிஞ்சு போச்சு. வி கால் இட் அஸ் DEFG. இப்போ ஃபண்டமெண்டல் கான்ஃபிடன்ஸில் என்ன பண்ணுவோம், நம்ம இந்த எல்லா பேருமே இந்த DEFGயில் ட்ரேட் விழுந்துக்கிட்டே இருக்கும். பேரில் விழும்போது உங்களுக்கு ஃபண்டமெண்டலில் எவ்வளோ கான்ஃபிடன்ஸஸ் இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அது டெய்லி பேர்ஸில் இருக்கா, கரன்சியில் இருக்கா. பேர்ஸ்னால் என்னென்னா
ஒரு பேரில் இருக்கிற 2 கரன்சிக்குமே நமக்கு பையர்ஸ் தெரியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஈரோ யூஎஸ்டின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஈரோக்கு பை ஆகுறதுன்றது நியூஸ் இருக்கும், யூஎஸ்டியில் செல் ஆக போகிறதுன்றதுக்கும் நியூஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது வி கால் இட் ஆஸ் அ பேர். ஈரோ யூஎஸ்டியில் ஈரோக்கு மட்டும்தான் எனக்கு நியூஸ் இருக்குது, யூஎஸ்டிக்கு எனக்கு என்ன டேரக்ஷன் போகும்னு தெரியலன்னா நம்ம அதை கரன்சியில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி பேர்ஸ், டெய்லி கரன்சி, வீக்லி பேர்ஸ், வீக்லி கரன்சி, டாப் 10 பேர்ஸ் அப்படின்னு வேரிய செக்மெண்ட்ஸை நம்ம வந்து ஹையரார்கி மாதிரி எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி நம்ம 9 ஸ்டேஜாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்படி நம்ம பிரித்ததில் இதில் வந்து டாப் 10 பேர்ஸ் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஃபார் அன் எக்ஸாம்பிள் இந்த டாப் 10 ஃபண்டமெண்டல் பையர்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கண்ட்ரியோட ஜிடிபி, இன்ட்ரெஸ்ட் ரேட், இன்ஃப்ளேஷன், ஜாப்லெஸ் ரேட்டாக, கரண்ட் அக்கௌண்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த கரன்சி டாப் பெர்ஃபார்மிங்காக இருக்குது, இந்த கரன்சி லீஸ்ட் பெர்ஃபார்மிங்காக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற காம்பினேஷன்ஸை வச்சு நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பொசிஷனல் எக்ஸல்னு எடுத்துப்போம். இது என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த குவார்ட்டரோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது, இந்த குவார்ட்டரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் இதுன்னு பேங்க்ஸே ஃபோர்காஸ்டட் வேல்யூ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜேபி மார்கன், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட், திங்க் ஐஎன்ஜி இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸ் அவங்களோட ஃபோர்காஸ்டட் வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோர்காஸ்டட் வேல்யூவோட கன்சென்சஸ் எடுத்துக்கிட்டு இதுதான் அவங்களோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் அப்படின்றது மாதிரி வச்சுக்கிட்டு we can easily identify what are the pairs that we can easily trade based on the current price. இப்போ என்னோட கரண்ட் ப்ரைஸ் இது, அதுக்கு மேலே அவங்க ஃபோர்காஸ்ட் பண்ண ப்ரைஸ் இது. இப்போ என்னோட கரண்ட் ப்ரைஸ் 100 ரூபா, அவங்க ஃபோர்காஸ்ட் பண்ணது 200 ரூபா அப்படின்னா என்னால் இன்னும் 100 ரூபாய்க்கு பை பண்ண முடியும். இப்போ கரண்ட் ப்ரைஸே 175 ரூபா, ஆனால் ஃபோர்காஸ்டட் ப்ரைஸ் 200 ரூபா அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே பையோ செலோ பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதை வந்து திஸ் எக்ஸல் will easily tell you whether we can able to trade it or not. ஸோ இந்த மாதிரி நம்ம வேரியஸ் லெவல்ஸ் ஆஃப் ஹையரார்கியை வச்சு we can easily say which pair to be traded on the fundamental priority. கரெக்டா? ஹாய். ஓகே. அதே மாதிரி சென்டிமெண்டல் அனாலிசிஸ் இது ரொம்ப சிம்பிள். நான் பை பண்ண போகிறேன் அப்படின்னா ரீட்டைலர்ஸ் எல்லாமே செல்லிங் சைடில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் பை பண்ணுவேன். ஏன் அப்படின்னா ஐ ஆல்வேஸ் வாண்டட் ரீட்டைல் பீப்புள் டு கெட் ட்ராப்ட். ஏன் அப்படின்னா மேனுவல் ட்ரேடிங் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பண்ண முடியாது. அண்ட் மோஸ்ட் ஆஃப் த டைம் அவங்க டெக்னிக்கலாக சார்ட்டை மட்டுமே பார்த்து ட்ரேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு பையர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற எந்த ஒர்க்கிங்கும் கரெக்டாக அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஒரு சிஸ்டமேட்டிக் ஃப்ளோ இருக்காது. ஸோ ஈஸியாக ஒரு ரீட்டைல் பீப்புள் எந்த பையர்ஸில் இருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ட்ரேட் பண்ணுறது இஸ் அன் ஈஸி வே ஆஃப் மேக்கிங் மணி. எக்ஸல் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். இந்த பேரில் இவ்வளோ பேர் ஷார்ட்ஸில் இருக்காங்க, இவ்வளோ பேர் லாங்கில் இருக்காங்கன்றது தெரிஞ்சிடும். அதை வச்சு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணிட்டு நீங்கள் ரொம்ப ஈஸியாக இந்த கரன்சியில் நிறைய பையர்ஸ் இருக்காங்க, இந்த கரன்சியில் செல்லர்ஸ் இருக்காங்கன்றதை நீங்கள் ஃபார்முலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக எந்த பேரை எந்த டேரக்ஷனில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்டியை நீங்கள் கண்டிப்பாக பையே பண்ணக்கூடாது அப்படின்றது அழகாக சொல்லிடும். பிகாஸ் மோஸ்ட் ஆஃப் தி ரீட்டைல் பீப்புள் ஆன் த பை சைட். ஸோ இதுக்கப்புறம் பை பண்ணுறது வேஸ்ட்டு அப்படின்றது க்ளீனாக கடத்துரும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக சென்டிமெண்டல் அனாலிசிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, என்ன டெக்னிக்கல் கான்ஃபிடன்சஸ் இருக்குன்றதை நம்ம டிஇஎஃப்ஜின்னு பிரிச்சிட்டோம். அதே மாதிரி ஃபண்டமெண்டலையும் பிரிச்சிட்டோம். இப்போ இந்த காம்பினேஷன்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த டெக்னிக்கலில் இருக்கிற ஃபஸ்ட்டு கான்ஃபிடன்ஸ்ன்றது பேர் டி, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ஃபஸ்ட் இருக்குன்றது டெய்லி பேர்ஸ் அண்ட் டாப் 10 பேர்ஸ். இப்போ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 48 காம்பினேஷன்ஸ் வரும். இந்த 48 காம்பினேஷன்ஸை நம்ம வந்து கிட்டத்தட்ட 6 காம்பினேஷனாக பிரிச்சுக்கலாம். விச் வி கால் இட் அஸ் காட்ஃபாதர், கிங்கு, குயினு, ரோக்கு, நைட்டு, பிஷப்னு சொல்லிட்டு. இந்த காட்ஃபாதர் அப்படின்ற காம்பினேஷன் வந்து உங்களுக்கு பயங்கர அக்யூரேசி இருக்கும். ஆனால் அதில் ட்ரேடே விழ போகிறதில்ல. மாதத்துக்கே 2 ட்ரேடு விழுந்தாலே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ காம்பினேஷன்ஸ் அங்கே உங்களுக்கு நடக்கணும். அண்ட் பிஷப்ன்றதுல நிறைய ட்ரேடு விழும், அக்யூரேசி இருக்காது. ஸோ இங்கேயும் நம்ம அந்த ஸ்வீட் ஸ்பாட் எடுத்துக்கிட்டு கிங்கு, குயினு, ரோக்கு, நைட்டு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் இப்போ நம்ம பேசின எல்லா விஷயமுமே என்ட்ரியோட மட்டும்தான். இன்னும் நம்ம எக்ஸிட்ஸுக்கும் ட்ரைலிங்க்கும் வரவே கிடையாது. உங்களுக்கு அக்யூரேசி தான் முக்கியம் அப்படின்னா நீங்கள் கிங் மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு நிறைய ட்ரேடு தான் வேணும் அப்படின்னீங்கன்னா பிஷப் மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துக்கிட்டு ஒரு பேர் இவ்வளோ தூரம் தான் மூவ் ஆகும், இந்த இவ்வளோ தூரத்தில் ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால தான் நம்ம இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு என்ட்ரிக்கும் கிட்டத்தட்ட நம்ம 3 விதமான எக்ஸிட்ஸ் நம்ம வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரெசிவான ட்ரைலிங், மீடியமான ட்ரைலிங், கன்சர்வேட்டிவான ட்ரைலிங்னு 3 விதமாக நம்ம பிரிச்சிருப்போம். இதில் கன்சர்வேட்டிவான ட்ரைலிங்க்கு நம்மளோட மினிமம் ரிஸ்க் டு ரிவார்ட் 1:4. அதாவது இருக்கிறதுலே லோயஸ்ட் சிஸ்டம் நைட்டு. அந்த நைட்டுன்ற சிஸ்டமுக்கே நம்மளுடைய மினிமம் ரிவார்டே 1:4. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 7 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரைலிங்கை நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த 7 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரைலிங்க்கும் இருக்கிற ரிவார்டு இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிசி டைப் ஆஃப் ட்ரைலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மினிமம் ரிஸ்க் ரிவார்டே 20%. அண்ட் இந்த சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மினிமம் ரிவார்டு 8%. இந்த மாதிரி மாறி மாறி வரும். ஒரு சிஸ்டமுக்கும் ஒரு ட்ரைலிங்க்கு ஏற்ற மாதிரி பிரேக் ஈவன் எங்கே வைக்கணும், எங்கே ஸ்டெப் பிரேக் ஈவன் வைக்கணும், ஹையர் டைம் ஃப்ரேமோட ஜோனை டார்கெட்டாக எடுத்துக்கணும், எந்த பிவோட்டை யூஸ் பண்ணிக்கணும், எந்த ஸ்ட்ரக்சரை ட்ரையல் பண்ணணும், அதாவது H1 டைம் ஃப்ரேமா, H4 டைம் ஃப்ரேமா, M15 அப்படின்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த செட் ஃபைல்லையே அதுவே ஒர்க் ஆகிக்கும். ஸோ விச் மீன்ஸ்
இதில் நீங்கள் எதுவுமே மேனுவல் ஒர்க் பண்ண வேண்டாம். எந்த ட்ரைனிங் நமக்கு வேணும் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு அழகாக நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எந்தெந்த சிஸ்டமுக்கெலாம் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல பெரிய ட்ரைலிங்கும், கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கிறதுக்கு சின்ன ட்ரைலிங்கும் வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் காட்ஃபாதர் மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அங்கே வந்து நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸும் கம்மி, அக்யூரேசி அதிகம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் போய் ஒரு ட்ரேடை 1:20 போக வேண்டிய ட்ரேடை 1:4 க்ளோஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் 1:20க்கு டார்கெட் பண்ணலாம். இதே நைட்டு மாதிரி ஒரு சிஸ்டமில் நிறைய ட்ரேட் இருக்கும். ஸோ எல்லா ட்ரேடுமே 1:20 போகுமான்னு தெரியாதுன்றதுனால அங்கே எல்லா ட்ரேடுக்கும் 1:4ன்னு நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு என்ட்ரிக்கும் 3 வித்தியாசமான ட்ரையலிங் நடந்திருக்கும். அந்த 3 விதமான ட்ரையலிங்க்கான டிஃப்ரென்ஸ் இதுதான். ஸோ எந்த என்ட்ரிஸ் எடுத்தாலும் ட்ரையலிங் வித்தியாசமாக இருக்கிறதுனால உங்களுக்கு 4x3 காம்பினேஷன்ஸ் 12 அக்கௌண்ட் கிடைக்கும். அதாவது 4 என்ட்ரி அக்கௌண்ட்ஸு 3 எக்ஸிட்ஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ். ஸோ மொத்தம் 12 காம்பினேஷன்ஸ் கிடைக்கும். இப்போது நாளைக்கு இந்த 12 காம்பினேஷனையும் நம்ம கம்பைன் பண்ணணும்னு நினச்சா அங்கே நம்ம எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்போம் அப்படின்னா, கன்சர்வேட்டிவாக இருக்கிற ட்ரைலிங்க்கு தான் நம்ம ப்ரியாரிட்டி கொடுப்போம். ஏன்னா எவ்வளோ தூரம் போகுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் கன்சர்வேட்டிவாக அட்லீஸ்ட் கொஞ்சம் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கன்சர்வேட்டிவ்க்கு நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுக்கலாம். அதே மாதிரி டெய்லி பேஸ் டெய்லி கரன்சிக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நான் எடுக்க போகிற பேருக்கு இன்றைக்கே மூவ் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஈஸியாக டார்கெட் அச்சீவ் ஆகிடும். இப்படி நம்ம பிரிக்கும் போது கிட்டத்தட்ட 7 வித்தியாசமான அக்கௌண்ட் கிடைக்கும். ஒரு அக்கௌண்ட்டு ஒரு மாதிரி பிஹேவ் ஆகும். இதில் வெட்டரன் அப்படின்றது இருக்கிற ஒரு சிஸ்டமில் கம்மியான ட்ரேடு தான் கிடைக்கும். அண்ட் ட்ரெயினின்ற அக்கௌண்ட்டில் நிறைய ட்ரேடு கிடைக்கும். ஸோ இட் கம்ப்ளீட்லி டிபெண்ட்ஸ் ஆன் இண்டிவிஜுவல் கேட்டகரி. ஒருத்தவங்களோ எப்படி வேணுன்றதை அவங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இட்ஸ் கம்ப்ளீட்லி தேர் ஓன் கால் ஆஃப் சூஸிங் வாட் தேர் அக்கௌண்ட் இஸ் பேஸ்ட் ஆன் தேர் ரிஸ்க் டாலரன்ஸ். இப்போ இது பிக் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஃபண்டமெண்டல் கான்ஃபிடன்ஸு, நிறைய டெக்னிக்கல் கான்ஃபிடன்ஸ் உள்ளே போகும்போது அந்த சிஸ்டம் ஓவர் இன்ஜினியரிங் ஆகிறதுனால உங்களுக்கு ட்ரேடே விடாது. ஒரு சர்டன் அக்கௌண்ட்ஸ் இருக்கிறதுலே லோயஸ்ட்டாக இருக்கிற ஜீன்ற சிஸ்டம்க்கு எனக்கு டெய்லி பேர்ஸ் டெய்லி கரன்சி அப்படின்ற சிஸ்டம்குள்ள ட்ரேட்ஸை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா, கண்டிப்பாக இன்றைக்கி இந்த பேர் மூவ் ஆகும், இந்த டேரக்ஷனில் மூவ் ஆகுன்றதுக்கு நம்மக்கிட்ட ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ இன்கேஸ் அந்த டேரக்ஷனில் மூவ் ஆச்சு அப்படின்னா எனக்கு அன்றைக்கே அது டார்கெட் ஈஸியாக கொடுத்துரும். ஸோ அந்த சிஸ்டமை நம்ம அக்ரெசிவான ஒரு சிஸ்டம்னு சொல்லிக்கலாம். அண்ட் இந்த சிஸ்டம் எப்போயுமே ஒரு பிகினருக்கு கிடையாது. ஏன் பிகினருக்கு கிடையாது அப்படின்னா, இந்த சிஸ்டமில் நீங்கள் எப்போல்லாம் பயஸை தப்பாக ப்ரிடிக்ட் பண்ணிட்டீங்களோ ஒரு 3-4% 5% கூட ஒரே நாளைக்கு லாஸ் ஆகலாம். அதே ப்ராஃபிட் வரும்போது உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். இன்ஃபேக்ட் எனக்கு கிட்டத்தட்ட 2 வீக்ஸ்லேயே வந்து 50% கொடுத்த சிஸ்டம் இந்த சிஸ்டம் தான். ஸோ இட் கம்ப்ளீட்லி டிபெண்ட்ஸ் ஆன் இண்டிவிஜுவல் கால் அண்ட் திஸ் இஸ் நாட் அப்ளிகபிள் ஃபார் பிகினர்ஸ். ஏன்னா அவங்களுக்கு சத்தியமாக என்னன்னே புரியாது. இனிஷியல் டேஸில் அவங்க இந்த கன்சர்வேட்டிவ் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தே கேன் மூவ் டு தீஸ் கைண்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் இஃப் தே வாண்டட் டு ஹேவ். இங்கே ரிஸ்க் டைவர்சிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு பேட்டர் இருக்குது. விச் மீன்ஸ் எல்லா ட்ரேடுக்கும் 1% ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லா ட்ரேடுக்கும் 0.5% ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்னோட என்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி நல்ல என்ட்ரி பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா, சரி நல்ல சிஸ்டம்லேருந்து வந்துச்சுன்னா, அதே மாதிரி நான் ஃபண்டமெண்டல் அக்யூரேசி நல்லா இருக்குது அப்படின்னா நான் 1.70% ரிஸ்க் எடுக்கிறேன். இதே இந்த மாதிரி நான் காம்பினேஷன்ஸ் எடுக்கும் போது கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 864 காம்பினேஷன்ஸ் கிடைக்கும். அந்த 864 காம்பினேஷன்ஸை நம்ம 24 செக்மெண்ட்ஸாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ட்ரேடை 1.7% ரிஸ்கில் இருந்து 0.3% ரிஸ்க் வரைக்கும் நீங்கள் டைவர்சிஃபை பண்ணிக்கலாம். ஹையர் த கான்ஃபிடன்ஸ் ஹையர் த ரிஸ்க் பர்சன்டேஜ்ன்ற மாதிரி டைனமிக்காக அதுவே மாறிக்கும். இதெல்லாம் மேனுவலாக 100 பேர் உட்காந்து செஞ்சாலும் சத்தியமாக பண்ண முடியாது. ஒரு மிஷினால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். இங்கே வந்து அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட், திஸ் இஸ் த மேஜர் ஃபியூச்சர் ஆஃப் டூயிங் அன் ஆட்டோமேஷன் திங். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒருத்தவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ்க்கு அவங்க இதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு சிஸ்டம் டெய்லி எனக்கு 5% கொடுக்குது அப்படின்னா நீங்கள் 5% நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஈக்விட்டி எக்ஸிட் பர் டே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா the moment it reaches 5% உங்களோட ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும், which is like beast kind of. அண்ட் செகண்ட்லி இப்போ இல்லை நான் வந்து வீக்லி ஒன்ஸ் நான் இந்த மாதிரி எடுத்துக்க போகிறேன், இல்லை 15 days ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்க போகிறேன், இல்லை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கேயும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியாகவும் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சைக்கிள் பீரியடுக்காகவும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ராடவுன் கண்ட்ரோல், ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு ஹை சிஸ்டமான ஒரு ட்ரேட் எடுத்துக்கிறேன், ஆனால் 10% ஒரு நாளைக்கு நான் ட்ராடவுன் அலோவ் பண்ணுறேன், 5% தான் அலோவ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கும் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ரோக்கர்ஸ் வந்து உங்களுடைய ட்ரேடை வீக்கெண்ட் ஹோல்டு பண்ண விடல, ஃப்ரைடேக்குள்ளே க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி நான் நெக்ஸ்ட் டேக்கு நான் ட்ரேட் எடுத்துக்க மாட்டேன், ஸ்வாப் பண்ண மாட்டேன் அப்படின்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் உங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக புரிஞ்சுட்டதுக்கு அப்புறமேட்டு நான் இந்த ட்ரேடுக்கு நான் 5% கூட ரிஸ்க் எடுக்க ஓகே, ஏன்னா இதில் அக்யூரேசி பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களால் ரிஸ்க்கையும் ஏற்றிக்க முடியும்.
இல்லை நாளைக்கு இன் ஃபியூச்சர் நான் எல்லா அக்கௌண்ட்ஸையும் ஒரே அக்கௌண்ட்லேயே கம்பைன் பண்ணும் போது நான் ரிஸ்க்கு குறைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையும் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷனும் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் வந்து நியூஸ் பார்க்குறேன், இல்லை நீங்கள் நியூஸ் பார்க்குறீங்க, இது ஜிபிபி பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களோட டேரக்ஷன் படி உங்களுக்கு அன்றைக்கி செல் ஆகிடுச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த ஜிபிபியில் எவ்வளோ பைக்கு நீங்கள் எஸ்எல் அலோவ் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனையும் நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இல்லை ப்ரோ எனக்கு இந்த டைனமிக் ட்ரைனிங்லாம் வேண்டாம், நான் எல்லா ட்ரேடுக்கும் 1:5 வச்சுக்கிறேன், 1:4 வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஒரு நம்பர் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஆப்ஷனும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு 10 அக்கௌண்ட் இருக்குது. இதில் நீங்கள் டைனமிக்காக கிட்டத்தட்ட 9 டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸை நீங்கள் மாற்றி ப்ளே பண்ணிங்கன்னா 200 காம்பினேஷன்ஸ்க்கு மேலே ஈஸியாக பண்ண முடியும். இந்த 200 காம்பினேஷன்ஸுமே 200 டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ஸு. ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோவை நீங்கள் எப்படி வேணாலும் டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கலாம் இந்த ஒரே ஆட்டோமேட்டட் சிஸ்டம் மூலமாக. கரெக்டாக? ஸோ திஸ் இஸ் ப்ராக்டிகலி நாட் பாசிபிள் இன் மேனுவல் ட்ரேடிங். 1000 பேர் உட்காந்து பண்ணாலும் உங்களோட சிஸ்டமை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு டைவர்சிஃபை பண்ணி வைக்க முடியாது. அண்ட் ஆட்டோமேஷனில் அது ஈஸியாக பண்ண முடியும். கஸ்டம் மேட் அக்கௌண்ட். எஸ், இப்போ நீங்கள் ஒரு ட்ரேடராக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த என்ட்ரிக்கு தான் எனக்கு ட்ரேடு வரணும், அதே மாதிரி இந்த பேருக்கு தான் ட்ரேட் வரணும், இந்த மாதிரி எக்ஸிட் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்மளால இதில் பண்ண முடியும். உங்களுக்காக ஒரு சர்வர் வாங்கி அதை போட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு. திஸ் வில் ஹார்ட்லி டேக் 1 day or 2 days ஃபார் மீ டு செட் இட் அப் பர்சனலைஸ் சிஸ்டம் ஜஸ்ட் ஃபார் யூ. ஸோ இதுவும் ஈஸியாக அங்கே கஸ்டமேடாக பண்ண முடியும். அண்ட் செகண்ட்லி இங்கே நியூஸ் அப்டேட், இதுதான் இந்த சிஸ்டமோட பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ்னு நம்ம சொல்லலாம். ஒரு நியூஸ் வருது, அந்த நியூஸை உங்களால் பார்த்த உடனே இந்த கரன்சி செல் அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் யூ ஆர் ஆன் டிரைவிங் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது நீங்கள் காரை நிறுத்திக்கிட்டு நீங்கள் வந்து சிஸ்டமில் நல்ல செட்டப் கிடச்சிச்சு, இதில் நம்ம எடுத்தோம்னா 10% ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு நீங்கள் காரை ட்ரைவ் பண்ணுவீங்களா? ஃபேமிலியோட போயிருப்பீங்க, காரை ட்ரைவ் பண்ணுவீங்களா? இல்லை காரை நிறுத்திட்டு இந்த செட்டப்புக்காக வெயிட் பண்ணுவீங்களா? ஸோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஈவன் தோ இஃப் யூ ஹேவ் அ பொட்டன்ஷியல் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி வேர் யூ கேன் ஈஸிலி மேக் 10%, அப்படி இருந்தும் உங்களால் அந்த சிஸ்டம் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஸோ இட்ஸ் நாட் யுவர் ஃபால்ட் பிகாஸ் த சிஸ்டம் இஸ் நாட் ஆட்டோமேட்டட். அதுதான் அங்கே ப்ராப்ளமே. ஸோ ட்ரேடிங் எப்படி வேணாலும் கற்றுக்கலாம், ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறதா இருக்கிறதுல கஷ்டமான விஷயம். ஸோ தட் இஸ் வேர் திஸ் போட் வில் ஹெல்ப் யூ. ஏன்னா நீங்கள் அந்த நியூஸை பார்த்துட்டு இந்த நியூஸை பார்த்த உடனே இது பை அப்படின்னு போட்டு விட்டாலே, இந்த பை இது செல் அப்படின்னு நீங்கள் போட்டு விட்டாலே அந்த அல்கோரிதம்க்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சிக்னல் போயிடும். சிக்னல் போன உடனே டெக்னிக்கலில் இருக்கிற எல்லா கான்ஃபிடன்ஸஸையும் அதை செக் பண்ணி if it is valid for that entry it will going to take the trade. இல்லைனா ட்ரேட் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ இட்ஸ் லைக் a very comfortable and easiest solution for you to make easy money. இந்த மாதிரி எப்போல்லாம் உங்களுக்கு நியூஸ் பார்த்து, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி கூட எடுத்துக்கலாமே, டீமில் இருக்க ஒருத்தர் ஃபோன் பண்ணிவிட்டு பாரு இப்போ ஒரு செம்ம நியூஸ் வந்துருச்சு போய் பை பண்ணுறா அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் பக்கத்தில் கடைக்கு போயிருப்பீங்க, நீங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆகும். ஸோ உங்களால் அந்த ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. பட் இதில் உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே கிடையாது. உங்கள் சிஸ்டமும் உங்கள் ஃபோனில் வந்து போட்டு விட்டோன்னே உங்களுடைய அந்த ஒர்க்கர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு பை அப்படின்னு சொன்னோடனே உங்களுடைய போட்லேருந்து நீங்கள் பை போட்டு விட்டாலே போதும். ரெஸ்ட் எவ்ரி திங் வில் த அல்காரிதம் வில் டு. ஸோ தட் இஸ் த பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ் ஆஃப் யூசிங் அன் ஆட்டோமேட்டட் சிஸ்டம் விச் அகெயின் மேனுவல் ட்ரேடர்ஸ்னால அங்கே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என் குரூப்பில் நான் போட்டுருந்த டைமு கிட்டத்தட்ட ராத்திரி 3 மணிக்கு நான் யூஎஸ்டி செல் அப்படின்னு நான் போட்டு விட்டுருந்தேன். நெக்ஸ்ட் டே இது செமையான பை ட்ரேட் போயிருக்கும். இந்த ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நீங்கள் காலையில் 4 மணி 5 மணிக்கு நீங்கள் சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்கணும். இந்த ட்ரேடில் ஈஸியாக 10% எடுத்துக்கலாம். பட் ப்ராக்டிக்கலாக யாருமே 3 மணிக்கு உட்காந்துருக்க முடியாது. கரெக்டாக? அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ட்ரைனிங்லேருந்து ஸ்டாப் லாஸ் பிளேஸ்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே டைனமிக்காக அதுவே மாறிக்கும். ஸோ இங்கேயும் நீங்கள் அந்த எந்த வேலையும் பண்ண வேணாம். ஸோ என்ட்ரி எடுக்கிறதுலேருந்து எக்ஸிட்ஸ் பார்க்குறதுலேருந்து ட்ரைனிங் பண்ணுறது எல்லாமே அல்காரிதம் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த விதமான மேனுவல் ஒர்க்கும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா மதியானம் 12:30 மணிக்கு நான் ஒரு நியூஸ் போட்டு விட்டுருந்தேன் குரூப்பில் €100 பையன்ட்டு. அண்ட் இந்த மாதிரி ஒரு ட்ரேடை அன்றைக்கி நைட்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு டைம் ராத்திரி 11 மணிக்கு யாருமே 12 மணி நேரம் அந்த என்ட்ரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. பட் அல்காரிதம்க்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, போட்டு விட்டோன்னே அல்காரிதம் எடுக்க போகுது. ஸோ அகெயின் தட் இஸ் த பெஸ்ட் பார்ட் ஆஃப் ஆட்டோமேஷன் ஹியர். நான் கிட்டத்தட்ட 12 மணிக்கு, அதாவது நைட்டு தூங்கும்போது கேடை வந்து பையன் போட்டு விட்டது. நெக்ஸ்ட் டே கிட்டத்தட்ட மத்தியானம் 12 மணிக்கு தான் அந்த ட்ரேட் எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. அண்ட் எக்ஸிக்யூட் ஆனதுலேருந்து ப்ராப்பரான செட்டப் போயிருக்கு. அண்ட் இந்த எஸ்எல்லேருந்து இருக்கிற எல்லா மேனேஜ்மெண்ட்டும் அதுவே பண்ணிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ட்ரேட் என்ட்ரு ஆனது மத்தியானம் 12 மணிக்கு, இந்த ட்ரைனிங் மாற்றினது கிட்டத்தட்ட நைட்டு 18 மணிக்கு. ஸோ ப்ராக்டிக்கலாக 7 மணி நேரம் ஒரு ட்ரேடை ட்ரை பண்ணுறதுக்கும் நம்மளால் உட்கார முடியாது. ஸோ அதுவும் இங்கே ஆட்டோமேட்டடாக பண்ணிடும். ஸோ திஸ் இஸ் அனதர் அட்வான்டேஜ். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் போய்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் மத்தியானம் அடுத்த நாள் 12 மணிக்கு நான் இந்த பேரை பைன்னு போட்டு விட்டேன் ஜேபிஒய். ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock அந்த டைம் கிட்ட இந்த ட்ரேட் எடுத்திருக்கு. அண்ட் ட்ரைலிங்கும் அதுவே ஆட்டோமேட் பண்ணிடும். கிட்டத்தட்ட 4 மணிக்கு காலையில் நான் இந்த பேரை போட்டு விட்டேன். கிட்டத்தட்ட காலையில் 9 மணிக்கு ட்ரேட் எடுத்தது. கிட்டத்தட்ட 7:30 மணிக்கு காலையில் போட்டு விட்டது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த மூவ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இதில் வந்த நியூஸும் சரி, இதில் இருக்கிற என்ட்ரிஸும் சரி, ட்ரைனிங்கும் சரி, எதுவுமே அந்த 24/5 மார்க்கெட்டுன்றதுனால யாருமே சிஸ்டம் முன்னாடி உட்கார முடியாது. அண்ட் இந்த சிஸ்டமில் நீங்கள் ஃபோன் மூலமாக ராத்திரி தூக்கத்தில் உட்காந்து பெட்டில் படுத்துக்கிட்டு கூட யூ கேன் ஈஸிலி
know what pair to be traded, and just need to put it in the system, and the system will do all the works for you. Ladies and gentlemen, we got him. And this is the biggest advantage of automation. 10 பேருக்கு நீங்கள் ட்ரைனிங் பண்ணி இப்படி தான் ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறத விட ஒரு அல்காரிதமை நீங்கள் ட்ரெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா rest everything the algorithm will do. It can easily make you money for the entire life. Emotional, damn it! I think இந்த எக்ஸாம்பிள்ஸ் போதுமானதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இஃப் யூ ஸ்டில் வாண்டட் டு ஹேவ் மச் மோர் எக்ஸாம்பிள்ஸ் லெட் மீ நோ. ஸோ இப்போ ஃபர்தராக இந்த ப்ராஜெக்ட்டில் நாங்கள் என்னென்ன அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம MT4 பண்ணியிருக்கோம். இதை நாங்கள் நெக்ஸ்ட் MT5 ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுவோம். அண்ட் செகண்ட்லி, இந்த ப்ராஜெக்டை அப்படியே நம்ம API மூலமாக இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ஸ்க்கு, US ஸ்டாக் மார்க்கெட்ஸ், கிரிப்டோ இப்படின்னு மல்டிபிள் மார்க்கெட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம மாற்றுவோம். நான் சொன்னேன் இல்லையா, நியூஸை பார்த்து ஆட்டோமேட் பண்ணுறதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த நியூஸுன்ற சிஸ்டமையும் நம்ம ஈஸியாக பைத்தான் மூலமாகவும் டேட்டா ஸ்கிராப்பிங் மூலமாகவும் ChatGPT-4 அப்படின்ற AI மூலமாகவும் ஈஸியாக நீங்கள் ஆட்டோமேட்டிவ் பண்ண முடியும். திஸ் வில் டேக் லாட் ஆஃப் டைம், பட் ஃபினான்ஷியலாக இட் வில் டேக் அட்லீஸ்ட் ஒரு 10 to 20 lakhs சாலிடாக தேவைப்படும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. பட் தீஸ் ஆர் அ லாங் டேர்ம் ப்ராசஸ், அண்ட் இது ஒரு மேரத்தான் மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா ஆன் அ லாங்கர் ரன் தீஸ் ஆர் லைக் ஈஸி மணி மேக்கிங் மிஷின்ஸ். 1 year இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் திருப்பி இப்போ ஆட்டோமேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் சிஸ்டம் கூட பார்க்க தேவையில்லை, நியூஸ் கூட படிக்க தேவை, அண்ட் லெட் த AI do all the works for you. That is the power of automation in the entire industry, and AI is not dangerous. People who are using AI are dangerous. So please try to understand that's the biggest leverage of AI. So ப்ராப்பராக அதை யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தட் இஸ் கோயிங் டு மேக் ஈஸி மணி ஃபார் எவ்ரிபடி. அண்ட் இப்போ நான் சொன்ன இந்த ஆட்டோமேட்டட் அப்டேட்ஸ்க்கு எல்லாமே வி ஆர் லுக்கிங் ஃபார் பைத்தான் கோடர்ஸ் அண்ட் டேட்டா ஸ்கிராப்பிங் தெரிஞ்சவங்களும், கிராஸ் டொமைன் நாலேஜ் இருக்கிற IT மெம்பர்ஸ், ஒரு லாங் டர்மாக யோசிக்க தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி யாராக இருந்தாலும் ப்ளீஸ் லெட் அஸ் நோ. ஸோ வி வில் பி ஹாப்பி டு கொலாபரேட் வித் அஸ். அண்ட் இன் அடிஷன் டு இட், நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், சிஸ்டம் பற்றி தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஃபீல் ஃப்ரீ டு பிங் அஸ். ஸோ ஐ வில் பி ஹாப்பி டு கைட் யூ ஆஃப் ஹவு வி கேன் டேக் இட் ஃபார்வர்ட், அண்ட் என்ன மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே வி கேன் ஏபிள் டு டிஸ்கஸ் ஃபர்தர். ஸோ ஐ ஹோப் I made something informative to you on how the algorithm really works, and now you would have already realized 100 பேர் செய்கிற ஒரு வேலையை ஒரு அல்காரிதம் ஈஸியாக செஞ்சிடும். அண்ட் திஸ் இஸ் த பவர் ஆஃப் ஆட்டோமேஷன் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். And feel free to drop us any queries if you have anything. So thanks, and once again I would like to thank all the investors, because without you I'm not here. So thank you so much. Thanks for watching the video, and that's Kishore signing up from you. Thank you so much.